ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு தமிழ் பில்லா. இன்றைக்கி நாங்கள்லாம் நிறைய பிளான்ஸ் கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், எல்லாம் இப்போ தான் வந்து வீட்டுக்கு வந்திருக்கோம். வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க எல்லாம் வந்து மண்ணெல்லாம் நல்லா ஸ்பிட் பண்ணி விட்டாங்க. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஏற்கனவே நிறைய எங்கள் வீட்டில் நிறைய செடி இருக்குது. ஆனால் இருந்தாலும் நான் ஒரு என்ன சொல்கிறது, செடி பைத்தியம். ரொம்ப பிடிக்கும் எனக்கு செடியெல்லாம். ஸோ அதனால் மறுபடி போயிட்டு கொஞ்சம் பிளான்ட்ஸ் வந்து பாட்ஸ் அப்படியே காலியாக இருந்தது. இப்போ மறுபடி போயிட்டு பிளான்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். நிறைய இன்டோர் பிளான்ட்ஸு. எனக்கு பூ வர பிளான்ட்ஸ் வந்து அந்தளவுக்கு பிடிக்காது. மோஸ்ட்லி நான் இந்த மாதிரி கலர் லீஃப் இருக்குது பாருங்கள், க்ரீனிஷாக, அதுக்கப்புறம் பிங்கிஷு, அதுக்கப்புறம் ப்ரௌனு. இது பாருங்கள், இது வந்து மணி பிளான்ட்டில் ஒன் ஆஃப் தி வெரைட்டி. ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இன்னொன்று இருக்க மணி பிளான்ட்டில். அதுக்கப்புறம் இங்கே இருக்குது பாருங்கள், இது வந்து க்ரீன் வித்து மெரூன், மிடில் வந்து மெரூன் வரும், சைடு வந்து க்ரீன் இருக்கும். அதுக்கப்புறம் இது பாருங்கள் எப்படி இருக்குங்க, இதில் லைட்டு பிங்கிஷு, அதுக்கப்புறம் க்ரீன் வரும். அவ்வளோ நல்லா இருக்கும், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது வந்து மணி பிளான்ட்டு. மணி பிளான்ட் வந்து எங்கள் வீட்டில் நிறைய இருக்குது. ஆனால் இருந்தாலும் நான் ஒரு மணி பிளான்ட் பைத்தியம். ஆனால் அந்த கொடி நல்லா மேலே போயிட்டு இருந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய மணி பிளான்ட் வாங்கிட்டு வந்துடுவேன். அது வந்து கொஞ்சமாக வளரும், மறுபடியும் அது போயிடும், மறுபடியும் வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி எங்கள் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும் பிளான்ட்ஸ் அப்படின்னா. அதனால் நானும் போயிட்டு பிளான்ட்ஸ் எல்லாம் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் தமிழ் பில்லா. அண்ட் இதெல்லாம் செட்ரேட் பண்ணி அந்தந்த பிளேஸில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று வீடியோ பண்ணுறேன் பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச்.